இதழ் டிஎன்டிஆரின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு முறை சந்தம் சொல்லும் சிந்து நிகழ்வினோடாக மக்கள் இசை பாடல்கள் சிலவற்றோடு உங்களை சந்திக்க விரும்புகின்றேன். இந்த வாரம் மக்கள் இசை பாடல்களில் ஒரு வகையான நகைச்சுவை உணர்வு மிக்க நையாண்டி பாடல்கள் சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். களத்து மேட்டிலே ஆடிப்பாடி வேலை செய்தால் அலுப்பிருக்காது, அங்கு ஆணும் பெண்ணும் சேர்ந்துவிட்டால் சலிப்பிருக்காது என்று தங்கள் களைப்பினை போக்குவதற்காக களத்து மேட்டிலே பாட்டு பாடி வேலை செய்த பொழுதிலும் அந்த மக்களிடையே நகைச்சுவை உணர்வும் சமூக அக்கறையும் கூட நிறைந்து காணப்பட்டிருக்கிறது. அந்த வகையான சில நகைச்சுவை பாடல்கள் அல்லது நையாண்டி பாடல்கள் சிலவற்றோடு உங்களை சந்திக்கின்றேன். இந்த நையாண்டி பாடல்கள் என்பது ஒரு நபரையோ அல்லது ஒரு நிகழ்வையோ கேலி செய்யும் நோக்குடன் நகைச்சுவையாக பாடப்படுகின்ற பாடல்களாக இருக்கின்றது. சமூக வளர்ச்சி நோக்கிலும் அந்த சமூக வளர்ச்சி என்பது மீறப்படுகின்ற பொழுதிலும் எழுகின்ற கோபத்தின் காரணமாகவும் இந்த நையாண்டி பாடல்கள் பாடப்பட்டு வந்திருக்கின்றன. ஒரு இளம் பெண்ணுக்கு ஒரு வயோதிபர் ஒருவரை பொருத்தமில்லாத திருமணம் ஒன்றை செய்து வைப்பதற்கு பெரியோர்கள் நிச்சயிக்கின்ற பொழுது அங்கு தோழியர்கள் பாடுவது போல ஒரு பாடல் ஒன்று. காக்கொத்தரிசாம் கண்ணழுத்த செத்த மீனா, காக்கொத்தரிசாம் கண்ணழுத்த செத்த மீனாம், போக்கற்ற மாறனுக்கு பொண்ணுமாக வேணுமா. காக்கொத்தரிசாம் கண்ணழுத்த செத்த மீனாம், போக்கற்ற மாறனுக்கு பொண்ணுமாக வேணுமா. கச்சான் அடிச்ச பின்பு காட்டில் மரம் நின்றது போல், கச்சான் அடிச்ச பின்பு காட்டில் மரம் நின்றது போல், உச்சியில நாலு மயிர் ஓரமெல்லாம் தான் வழுக்க. கச்சான் அடிச்ச பின்பு காட்டில் மரம் நின்றது போல், உச்சியில நாலு மயிர் ஓரமெல்லாம் தான் வழுக்க. இப்படி அந்த பொருத்தமில்லாத சம்பந்தத்தை பற்றி அந்த தோழியர்கள் பாடுவதாக அந்த பாடல் அமைந்தது. இன்னொரு பாடல் அந்நியருடைய ஆட்சி காலத்தில் அவர்களுடைய செயல்களை நையாண்டி பண்ணுவதாக இந்த பாடல் நையாண்டி பாடலாக இருக்கின்றது. என்ன பிடிக்கிற அந்தோனி எலி பிடிக்கிற சிஞ்சோரே, என்ன பிடிக்கிற அந்தோனி எலி பிடிக்கிற சிஞ்சோரே, பொத்தி பொத்தி பிடி அந்தோனி பூரி கொண்டோடுது சிஞ்சோரே, பொத்தி பொத்தி பிடி அந்தோனி பூரி கொண்டோடுது சிஞ்சோரே, என்ன பிடிக்கிற அந்தோனி எலி பிடிக்கிற சிஞ்சோரே, பொத்தி பொத்தி பிடி அந்தோனி பூரி கொண்டோடுது சிஞ்சோரே, பூரி கொண்டோடுது சிஞ்சோரே, கோண கோண மலையேறி கோப்பி பழம் பறிக்கையிலே, கோண கோண மலையேறி கோப்பி பழம் பறிக்கையிலே, ஒரு பழம் குறைஞ்சிருந்து ஓலம் வச்சாம் வெள்ளத்தூர, கோண கோண மலையேறி கோப்பி பழம் பறிக்கையிலே, ஒரு பழம் குறைஞ்சிருந்து ஓலம் வச்சாம் வெள்ளத்தூர. இப்படியான நையாண்டி பாடல்களும் ஒரு நகைச்சுவை பாடலாக கணவன் மனைவிக்கிடையே, வயற்காட்டில் வேலை செய்துவிட்டு வந்த கணவன் வீட்டிலே மனைவி எதுவுமே செய்யாமல் இருப்பதை பார்த்து அவர்கள் இருவரும் நையாண்டியாக நகைச்சுவையாக பாடுவது போல இந்த பாடல். ஏண்டி குட்டி என்னடி குட்டி என்னாடி செய்தாய், நீ என்னாடி செய்தாய், ஏண்டி குட்டி என்னடி குட்டி என்னாடி செய்தாய், தாண்டி தாண்டி தாவி அடிச்சு தன்னானே குட்டி நீ தன்னானே குட்டி, ஏண்டி குட்டி என்னடி குட்டி என்னாடி செய்தாய், நீ என்னாடி செய்தாய், தாண்டி தாண்டி தாவி அடிச்சு தன்னானே குட்டி நீ தன்னானே குட்டி, அம்மிய சுற்றி கும்மி அடிச்சேன் சும்மாவாயிருந்தேன் நான் சும்மாவாயிருந்தேன், அம்மிய சுத்தி கும்மி அடிச்சேன் சும்மாவாயிருந்தேன்,
நான் சும்மாவாயிருந்தேன். கும்மி அடிச்சு குழம்பு வச்சேன், சும்மாவாயிருந்தேன், நானும் சும்மாவாயிருந்தேன். அம்மிய சுத்தி கும்மி அடிச்சேன், சும்மாவாயிருந்தேன், நான் சும்மாவாயிருந்தேன். கும்மி அடிச்சு குழம்பு வைத்தேன், சும்மாவாயிருந்தேன், நான் சும்மாவாயிருந்தேன். ஏந்தி குட்டி என்னடி குட்டி, என்னாடி செய்தாய் நீ, என்னாடி செய்தாய். ஆட்டுக்குட்டி அதுக்கு நீயும் என்னாடி செய்தாய், நீயும் என்னாடி செய்தாய். வீட்டுக்குள்ள வட்டி வேலை என்னாடி செய்தாய், நீ என்னாடி செய்தாய். ஆட்டுக்குட்டிக்கு அதுக்கு நீயும் என்னடி செய்தாய், நீ என்னடி செய்தாய். வீட்டுக்குள்ள வட்டி வேலை என்னடி செய்தாய், நீயும் என்னடி செய்தாய். ஆட்டுக்குட்டிக்கு கூத்து பழக்கினேன், சும்மாவாயிருந்தேன், நானும் சும்மாவாயிருந்தேன். ஆட்டுக்குட்டிக்கு கூத்து பழக்கினேன், சும்மாவாயிருந்தேன், நானும் சும்மாவாயிருந்தேன். பாம்பு குட்டிக்கு பல்லு விளக்கினேன், சும்மாவாயிருந்தேன், நானும் சும்மாவாயிருந்தேன். ஏந்தி குட்டி என்னடி குட்டி, என்னடி செய்தாய், நீயும் என்னடி செய்தாய். மாடு கண்டு தண்ணி காட்ட என்னடி செய்தாய், நீயும் என்னடி செய்தாய். காடு வந்தால் களை செய்வாய், எப்படி செய்தாய். காடு வந்தால் களை செய்வாய், எப்படி செய்தாய், நீயும் என்னடி செய்தாய். மாடு கண்டு தொட்டிலாட்டினேன், சும்மாவாயிருந்தேன், நானும் சும்மாவாயிருந்தேன். மாடு கண்டு தொட்டிலை ஆட்டினேன், சும்மாவாயிருந்தேன், நானும் சும்மாவாயிருந்தேன். வீடு வாசல் விளக்கி வச்சேன், சும்மாவாயிருந்தேன், நானும் சும்மாவாயிருந்தேன். கும்மி அடிச்சு குழம்பு வைச்சேன், சும்மாவாயிருந்தேன், நானும் சும்மாவாயிருந்தேன். ஏந்தி குட்டி என்னடி குட்டி, என்னடி செய்தாய், நீ என்னடி செய்தாய். தாண்டி தாண்டி தாவி அடிச்சு தன்னாரே குட்டி, தாண்டி தாண்டி தாவி அடிச்சு தன்னானே குட்டி, நீயும் தன்னானே குட்டி. அம்மிய சுத்தி கும்மி அடிச்சேன், சும்மாவாயிருந்தேன், நானும் சும்மாவாயிருந்தேன். கும்மி அடிச்சு குழம்பு வைத்தேன், சும்மாவாயிருந்தேன், நானும் சும்மாவாயிருந்தேன். அந்த ஆட்டுக்குட்டிக்கு ஆறுதல் சொன்னேன், சும்மாவாயிருந்தேன், நானும் சும்மாவாயிருந்தேன். இப்படியாக நகைச்சுவை பாடல்கள், நையாண்டி பாடல்களும் பல வகை இருக்கின்றன. நல்லது உறவுகளே, மீண்டும் ஒரு முறை சந்தம் சொல்லும் சிந்து நிகழ்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.